ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அந்த பிரியாணி பேக்கெட்டில் இருக்கிற அந்த பிரியாணி தலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்குங்க. ஸோ வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து இதில் ஒரு 4 இல்லைன்னா ஒரு 5 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்து அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 1 இல்லைனா 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ வெங்காயம், அந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மாநிலமாக வதக்கியாச்சு. ஸோ வதக்கினதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா இந்த சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு இதில் நல்லா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்ருங்க. இதில் தேவையான அளவு கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா வந்து 1 டீஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மஞ்சள்தூள் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கு. ஸோ இருந்தாலும் வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1 இல்லைனா 1.5 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா வந்து அடுத்து என்ன பண்ணலான்னா புதினா தலை ஆட் பண்ணிக்கோங்க. புதினா தலை கொஞ்சம், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தலை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா வந்து லாஸ்ட்டில் என்ன பண்ணலான்னா 1 கப் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து 1 கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்து இப்போ சிக்கன் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா எண்ணெய் படிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டு அதுக்கப்புறம் சிக்கன் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து சாப்பாடு வடிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு நல்லா சூட் பண்ணிட்டு அதில் வந்து புதினா தலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. ஸோ இதில் வந்து என்ன பண்ணான்னா ஆல்ரெடி நல்லா ஊற வச்சுருக்க அரிசி வந்து ஆட் பண்ணிக்கங்க. ஸோ இதில் நீங்கள் கொஞ்சம் வந்து எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்காகனா இந்த சாப்பாடு பருக்க வந்து தனித்தனியாக வர்றதுக்காக, ஸோ ஒட்டி வராமல் தனித்தனியாக வர்றதுக்காக வந்து எண்ணெய் ஆட் பண்ணுறது.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த சிக்கன் வந்து 2 விசில் கொடுத்து நல்லா எடுத்து வச்சாச்சு. ஸோ அதில் இருக்கிற அந்த மசாலா தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து தனியாக வந்து ஒரு கப்பில் எடுத்துக்கங்க. ஸோ அது எதுக்குன்னா ஆல்ரெடி அந்த சாப்பாடு வடிச்சு வச்சுருக்கு இல்லையா, அந்த சாப்பாடு வந்து இந்த சிக்கன் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா வந்து அந்த சாப்பாடு மேலே வந்து ஊற்றி விட்டுட்டோம்னா உங்களுக்கு அந்த மசாலா வந்து எல்லா அந்த சாப்பாட்லேயும் வந்து பரவிடும். ஸோ அதுக்காக தான். ஸோ இப்போ வந்து அந்த சாப்பாடு ஆல்ரெடி வடிச்சு வச்சுருக்கு இல்லையா, அந்த சாப்பாடு வந்து சிக்கனில் வந்து போட்டுக்கலாம். ஸோ சாப்பாடு போட்டுட்டு ஸோ இது மேலே வந்து அந்த மசாலா வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மசாலா தண்ணி வந்து மேலே ஊற்றி விட்ருங்க. ஸோ அந்த டேஸ்ட் வந்து அந்த எல்லா சாப்பாட்லேயும் வந்து நல்லா தங்குறதுக்காக தான் வந்து மேலே ஊற்றுறது. ஸோ இதில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனுனா 1.5 ஸ்பூன் வந்து நெய் வந்து மேலே ஆட் பண்ணிக்கிங்க. ஸோ நெய் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் லாஸ்ட்டாக வந்து ஒரு 10 நிமிஷம் லோ ஹீட்டில் வச்சு எடுத்திங்கன்னா வந்து உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். அவ்வளோதான். ஸோ சூடான சிக்கன் பிரியாணி தயார். நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.